தை மாதத்தின் புனிதமான ஒரு நாள். பூச நட்சத்திரமும் முழு நிலாவின் ஒளியும் ஒரே நேரத்தில் கூடும் நாள். அதுதான் தைப்பூசம். இந்த நாள் சாதாரண நாள் இல்லை. இது அசுர சக்தி அழிந்த நாள், அகங்காரம் அடங்கிய நாள், முருகனின் வேல் உலகத்துக்கு வெளிப்பட்ட நாள். ஒரு காலத்தில் 3 உலகங்களையும் நடுங்க வைத்த ஒரு அசுரன் இருந்தான். அவன் பெயர் சூரபத்மன். அவனின் ஆட்சி அளவுக்கு மீறியது. தேவர்களின் யாகங்கள் நாசம், ரிஷிகளின் தவங்கள் முறிந்தன, பூமியில் தர்மம் சாய்ந்தது, அழுகை மட்டுமே எங்கும். தேவர்கள் எல்லோரும் ஒன்றாக சிவனை வேண்டினர். ஓம் நமசிவாய, இந்த அசுரனை அழிக்க ஒரு சக்தி வேண்டும். அந்த நேரம் சிவனின் நெற்றிக் கண்களிலிருந்து 6 தீப்பொறிகள் வெளிப்பட்டன. அந்த தீப்பொறிகள் கங்கை நதியில் விழுந்தன. அங்கே இருந்து கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டன. அந்த 6 தீப்பொறிகள் ஒன்றாக இணைந்து 6 முகங்களுடன் முருகனாக அவதரித்தது. முருகன் பிறந்தாலும் அசுரனை அழிக்க ஒரு தெய்வ சக்தி தேவைப்பட்டது. அந்த சக்தியை அழித்தவர் அம்மன் பார்வதி. அம்மன் தன் சக்தியை ஒரு வேலாக மாற்றி முருகனின் கரங்களில் வைத்தாள். இந்த வேல் அகங்காரத்தை அழிக்கும், அநியாயத்தை சாய்க்கும், தர்மத்தை காக்கும். அந்த நாளே தைப்பூசம். போர் தொடங்கியது. முருகனின் வேல் மின்னியது. அசுர சக்தி சிதறியது. வானம் நடுங்கியது. பூமி அதிர்ந்தது. கடைசியில் சூரபத்மன் தப்பிக்க முயன்று மாமரமாகவும் சேவலாகவும் மாறினான். அந்த நேரம் முருகன் வேலை வீசினார். ஆனால் அசுரனை முழுமையாக அழிக்கவில்லை. முருகன் சொன்னார், உன் அகங்காரம் அழிந்தது, ஆனால் உன் உயிர் என் சேவைக்காக இருக்கட்டும். அந்த மாமரம் மயிலாக மாறியது. அந்த சேவல் முருகனின் கொடியாக மாறியது. இதுதான் சூரபத்மன் வதையின் மிகப்பெரிய ரகசியம். அகங்காரம் விட்டால் அழிவு இல்லை, அருளே கிடைக்கும். இன்றும் தைப்பூசமன்று லட்சக்கணக்கான பக்தர்கள் காவடி எடுக்கிறார்கள், வேல் குத்துகிறார்கள், விரதம் இருக்கிறார்கள். இவை எல்லாம் உடலை துன்புறுத்த அல்ல, மனதிலிருக்கும் அகங்காரத்தை குத்த, பாவங்களை கழுவ, முருகனிடம் முழுமையாக சரணடைய. அதனால்தான் வேல் குத்தும்போது வலி தெரியாது, இரத்தம் பயமில்லை. ஏனெனில் அந்த இடத்தில் முருகன் இருக்கிறார். இன்று உன் வாழ்க்கையிலும் ஒரு சூரபத்மன் இருக்கலாம். ஒரு பிரச்சனை, ஒரு வேதனை, ஒரு தடையாக. இந்த தைப்பூசத்தில் முருகனை நினை. ஒரு கெட்ட பழக்கத்தை விட்டுவிடு. ஒரு நல்ல முடிவு எடு. முருகனின் வேல் நிச்சயம் உன் வாழ்க்கையில் விழும். வேல் வெற்றி, மயில் வெற்றி. முருகா சரணம், சரணம், சரணம்.